ஸோ கைஸ் பொதுவாக எங்கள் வீட்டில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மாவை பிடிச்சி சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பேன். அதே மாதிரி பபுலு வாயினும் பார்த்தீங்கன்னா சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பேன். அன்றைக்கி எங்கள் அம்மா பொறுக்காமல் நான் ஊருக்கு போய் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியவே இல்லை மக்கள் எங்கள் ரெண்டு பேத்துக்கு. ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ ஜாலி. ஏன் தெரியுமா, இதுக்கோசரம் தான் இவ்வளோ நாள் நாங்கள் பிளான் போட்டு எங்கள் அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தோம். ஒரே ஜாலி தான், வீட்டில் என்ன மட்டும் குத்தாட்டம் தான் அப்படின்னு ஆடிட்டுக்குள்ள திடீர்னு எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ எங்கள் அம்மா வரல என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் என்ன முழிச்சிட்டு இருக்குள்ள தான் பபுலு வாயன் தொண்டா இன்னைக்கோசரம் உனக்கு சோத்துக்கோசரம் ஒரு கேஜெட் வாங்கியிருக்கேன்டா அப்படின்னா. என்னடா இது அப்படின்னு கேட்டியா, இதான் குழந்தைங்க சமைக்கிற அடுப்பு, அருவாமனை, அப்புறமேட்டு தோசைக்கல், இட்லிக்கல் எல்லாமே உள்ள ஒரு கிச்சன் அப்படின்னா. அடப்பாவி, இது அந்த குக்கு வித்து கோமாளியில் வராச்சே, எப்படி அதில் சமைக்க போகிற, என்னடா பண்ண போகிற டேய் பாவி பண்ணியோயா அப்படின்னு கேட்டதுக்கு, இருடா டேய் நான் பண்ணுறது மட்டும் நீ பாரு, அப்புறம் அந்த டேஸ்ட்டை சும்மா சுவைச்சி பாரு அப்படின்னா. ஆஹா அப்படியாடா அப்படின்னு கேட்டதுக்கு அப்படியே உள்ளே போய் பார்த்தா பையன் போல் செட்டப் சும்மா பயங்கரமாக பண்ணி வச்சுக்கிறான். ஃபஸ்ட்டு வாங்க நம்ம எல்லாரும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி அருவாமனையில் அந்த தக்காளியெலாம் அறிய ஆரம்பிச்சிட்டான். அடாடா என்னடா இது அறிய மாட்டேங்குதே அப்படின்ட்டு அந்த பண்ணிவான் என்ன தெரியுமா பண்ணா, எல்லாத்தையும் கிள்ளி போட்டு நசுக்கி விட்டா மக்களே. இது எதுக்கு இந்த அருவாமனை கூத்துக்கிறாங்கன்னே தெரியல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இன்க்ரீடியன்ஸ் சரி இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இந்த பயபில் என்ன பண்ணான்னா அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா எரி வச்சுவிட்டான். ஆஹா இந்த அடுப்பு எரி வைக்கிறதுக்குள்ளே நாங்கள் படுற பட்டு இருக்குதே, ஐயோ எரியவே மாட்டேங்குது மக்களே. எப்படியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பை எரிய வச்சாச்சு. அடுத்தது நான் ஃபஸ்ட்டு உனக்கு என்ன போட்டு கொடுக்க போகிறேன்னா ஒரு 65 போட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி காலிஃப்ளவர்லாம் குழப்பி மாவில் போட்டு சும்மா சொயின்னு பொறைச்சான் பாருங்க. உண்மையாக நம்ம அடுப்பில் எப்படி பொறிக்கிறோமோ அதே மாதிரியே வருது மக்களே. ஆடோடா பாக்குள்ளேடி கெச்சு வருது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு கெச்சு வருதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஆட்டு போட்டு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயமுள்ள அப்படி ஒன்று அழகாக பொறிச்சு எடுத்துட்டான் மக்களே. அடுத்து நான் இன்னொரு டிஷ் செஞ்சு கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி சூடாக பணியாரம் செய்கிறேன் அப்படின்ட்டு மாவுலாம் நல்லா கலக்கி விட்டு இருடா செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயெலாம் போட்டு அப்படியே தூவி விட்டு அப்படியே அந்த மாவை எடுத்து சும்மா அப்படியே சொயின்னு ஒரு ஹோட்டலும் பார்த்தீங்கன்னா விட்டான் போறீங்க. அடடா சூப்பராக வருது மக்களே அந்த குழி பணியாரம். பாக்குள்ளியே ஆசையாகுதே சாப்பிடணுன்ட்டு அப்படின்னு நானும் வெயிட் பண்ண மக்களே உங்களை மாதிரி. ஆனால் கடைசி என்ன தெரியுமாச்சு, ஒரு பணியாரமும் வரல, ஒரு மங்காங்கட்டியும் வரல, எல்லாம் மாவாக கரைஞ்சி போச்சு மக்களே. ஏன்னா இது வந்து குட்டி கல்லுனால கொஞ்சம் வர மாட்டேங்குது. சரி ஓகிரிட்டி அடுத்தது உனக்கு பணியாரம் தான் வரல, தோசை கூட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பைபிள் அதை எடுத்து தோசை மாவு வச்சு தோசை கல் எடுத்து மேலே வச்சுட்டு அப்புறம் மாவை நல்லா கிண்டிவிட்டு அப்புறமேட்டு அந்த தோசையில் வந்து தேய்ப்பாங்க பார்த்தீங்களா அந்த கல்லில் வச்சு வெங்காயம் இந்த மாதிரிலாம் அதெல்லாம் தேய்ச்சி அழகாக தான் மக்களே ஊற்றினா நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு பயப்படல நான் ஓத்திரம் படுற ப்ளைன் தோசையா அப்படின்ட்டு போட்டு கலகலன்னு கலக்கி தோசை ஏதோ கன்றாவே ஆக்கி விட்டான். அப்புறம் எல்லாத்தையும் மாவை போட்டு மேட்ச் பண்ணி விட்டு இருறா கொஞ்சம் நேரம் வேகட்டும் அப்படின்னா சரி நானும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணால் அழகாக ஷேப் வந்துச்சு. ஆனால் அது எடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொதப்பி விட்டுருச்சு மக்களே. அது எடுக்கவே முடியல ஷேப்புக்கு. அப்புறம் அதையும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. சரி ஓகே நம்ம 3 டிஷ் செஞ்சாச்சு, இதோடு நிறுத்திடுவான் அப்படின்னு பார்த்தா கடைசியாக உனக்கு ஒன்று செஞ்சு கொடுக்குறேன்டா வித்தியாசமாக அப்படின்ட்டு அந்த தோசைகள் எடுத்துகிட்டு கடைசியாக ஒரு ஃப்ரை பண்ணுற வானல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன பண்ணான்னு தெரியுமா, உனக்கு நான் காளான் ஃப்ரை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு பயபில்ல எண்ணெயெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அங்கேருந்த காடானெலாம் போட்டு அப்புறம் என்னென்னமோ பண்ணுற மக்களே. அவன் மட்டும் அவனுக்கு கைக்கு வந்து இதெல்லாம் போடுறான். என்னென்ன பண்ணுறான்னு மட்டும் நீங்களே பாருங்களேன். தக்காளி போடுறான், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ போடுறான், அப்புறம் ஏதோ மிளகாத்தூள் எடுத்து அப்படி தூவுறான், அப்புறம் உப்பு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூவுறான். அப்படியே இதெல்லாம் எப்படா மனுஷன் சாப்பிட்றது. ஐயோ என்ன பண்ண போகிறான்னு தெரியல. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விட்டா மக்களே. இதான் என்னது மஷ்ரூம் ஃப்ரையா. அடடா இதெல்லாம் சாப்பிட்டா உயிரோடு இருப்பாங்களா. சரி ஓகே ரைட்டு அப்படின்ட்டு பயப்புள்ள என்ன செய்யட்டுன்னு விட்டுட்டு நான் வெளியே போயிட்டேன். பயப்புள்ள எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செஞ்சு வேக வச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த எல்லா கிண்ணத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்ஷு செஞ்சு ரெடி பண்ணிவிட்டா மக்களே. இப்போ நான் வந்து இந்த டிஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன்கிட்ட கொடுத்து தான் டேஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு பயப்புள்ள நேரம் அந்த தட்டை ஏன்ட்டு தூக்கிட்டு வந்துட்டான். சரி பார்க்கவே சூப்பராக இருக்குது, எதை எடுத்து சாப்பிட்லாம், இது என்னதுரா அப்படின்னு கேட்டால் பணியாரன்றான், இது என்னதுரா அப்படின்னு கேட்டால் தோசைன்றா. ஐயோ டேஞ்சர்ரா இதெல்லாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துன்னு இந்த 65 எடுத்து வாயில் போட்டால் சூப்பராகவே இருந்துச்சு உண்மையாகவே வேறு லெவலு. பட் அந்த காளானை போடக்குள்ள தான் அதுலேருந்து தான் எனக்கு எமங்கண்டுமே ஸ்டார்ட் ஆனிச்சு. ஏன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா காரம் உப்பு தூள் என்னென்னமோ போட்டு வச்சனால வாயில் வைக்க முடியல, கன்றாவையாக இருக்குது. அப்புறமேட்டு இந்த தோசைன்னு ஒன்று சொன்னால் அது இந்த காளானோட திட்டுத்தானா ஏதோ நல்லா இருந்துச்சு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆனால் இது சாப்பிட்டாமலே இருந்துக்கலாம் போல். கடைசி எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அடே ஃப்ரிட்ஜுக்குள்ளே பிரியாணி சிக்கன் பிரியாணிலாம் வச்சுக்கிறான்டா அப்படின்னாங்க. அட பாவியம்மா உன்னையே சொல்ல மாட்டியாம்மா, இன்னாரே உயிரை